வணக்கம் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வீடியோ என்னென்னா எங்கள் கிச்சனில் நான் என்ன சமையல் மார்னிங் பண்ணுறேன்ட்டு தான். இதுதான் என்னோடய கிச்சன், சின்ன கிச்சன். மார்னிங் என்னென்னா கேரட் உப்புமா பண்ண போகிறேன். இப்போ தாளிச்சிட்டேன், அடுத்து கேரட்டை போட்டு உப்புமா பண்ண போகிறேன். என்ன சமையல் பார்த்தீங்கன்னா கேரட் உப்புமா, லெமன் சாதம், சேப்பக்கிழங்கு வறுவல். இப்போ வந்து சாதம் வடிச்சிருக்கேன். ஆமாம், சாதம் வடிச்சிருக்கேன் பாருங்கள். இப்போ கேரட்டை போட்டு தக்காளியை போட்டு தாளிப்பு ஓடிட்டுருக்கு. ஓரளவு நான் காய்கறியெல்லாம் போடுவேன். கேரட் போட்டிருக்கேன். கேரட்டு, பீன்ஸு, பட்டாணின்னா என்ன வேணால் காய்கறி சேர்த்துக்கலாம். நான் வந்து கேரட்டை ஒன்லி போட்டு சேர்த்து செய்கிறேன். தண்ணி ஊற்றி நம்ம உப்புமா வறுத்துட்டு நம்ம எவ்வளோ அளவோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றி பண்ணுறது தான். அது சிம்பிள் தான், சிம்பிளான ஒரு டிஷ்ஷு தான். சாதம் வெந்துருச்சு, இப்போ வடிக்கணும். நான் லைட்டாக கொஞ்சம் குழையிற மாதிரி வெந்தால் நல்லாயிருக்கும். இப்போ சிம்மை கொஞ்சம் ஸ்பீடாக வச்சு வேக விட வேண்டியதான். நல்லா குழைய வெந்துச்சுன்னா லெமன் சாதம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். விதையாக அடித்தனாலும் அது கிளறப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாதம் இதாகிடும், விரைச்சிக்கும். இப்போனா கொஞ்சம் குழையிற மாதிரி வெந்துட்டு விளறி விட்டால் சாதம் நல்லாயிருக்கும். லெமன் சாதம் உப்புமா இப்போ ரெடி. நீங்கள் மார்னிங் என்னென்ன சமையல் பண்ணுவீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது பிரேக்ஃபாஸ்ட்னால டிப்ஸ் கொடுங்க. அடுத்து பார்த்தா டீ. என் பொண்ணுக்கு டீ கேட்குதா, அதான் டீ போட்டுட்ருக்கேன். நான் டீயில் வந்து இஞ்சி ஏலக்காய் போடுவேன், நல்லாயிருக்கும் ஃப்ளேவர். ஏலக்காய் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். லெமன் சாதம் சொன்னேன்ல, லெமன் சாதத்துக்கு தாளிப்பு ரெடி பண்ணிட்டேன். அவ்வளோதான், சாதத்தை போட்டு நம்ம கிளறி ரெடி பண்ணுறது தான். அடுத்து அதுக்கு வந்து தொட்டுக்க சேனக்கிழங்கு. நாங்கள் மதுரையில் சேனக்கிழங்கு சொல்லுவோம், சென்னையில் சேப்பக்கிழங்கு சொல்கிறாங்க. உங்கள் ஊரில் அவங்கவுங்க ஊரில் எப்படிலாம் சொல்லுவீங்க இதுக்கு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அடுத்து சேப்பக்கிழங்கு கட் பண்ணி வேக வைக்கணும். வேக வச்சுட்டா அடுத்து அது வறுவலுக்கு ரெடி ஆகிடும். சேப்பக்கிழங்கு வறுவல். பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் வாங்கி 2-3 நாள் ஆச்சு. ஆனால் இப்படி நல்லா காய வச்சு நான் இருக்கனால தான் செஞ்சால் நல்லாயிருக்கும், நாக்கு அரிக்காது. அடுத்த நாள் தண்ணியில் போட்டு வேக வச்சுட்டேன். நல்லா லைட்டாக ஒரு அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறம் எடுத்து மிளகாய் பொடி, மசாலா பொடி, உப்பு போட்டு நல்லா விரவி வச்சுட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சிட வேண்டியதான். அடுத்து பார்த்திங்கன்னா மீன். இது வந்து வெளியே போயிட்டு வந்தோம், அப்படியே வாங்கிட்டு வந்து வறுவல் போட்டிருக்கேன். மீன் வறுவல் இன்னும் கொஞ்சம் இருக்குது. மத்தியான சாப்பாட்டுக்கு ரசம், மீன் வறுவல், சாதம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்னென்ன சமையல் அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள். இல்லை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட் ஐட்டம்லாம் சொல்லுங்கள். நாங்கள் ஒரே இதாக பண்ணுவோம். டிஃபன்னு பார்த்தீங்கன்னா இட்லி, உப்புமா அந்த மாதிரி தான். நீங்கள் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக சொல்லுங்கள், அதை நான் செய்கிறேன். ஓகே, பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. பாய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் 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 பாய்.